Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு இந்துஸ் கிச்சன் அண்ட் vlog. இன்னைக்கு நம்ம என்ன டிஷ் பார்க்க போறோம்னு சொன்னா சிக்கன் தந்தூரி தான் பார்க்க போறோம். நம்ம ஹோட்டலுக்குலாம் போனா ஸ்டார்டர்ஸ்ல நம்ம தந்தூரி இது மாதிரி வாங்குவோம் கண்டிப்பா. ஸோ இன்னைக்கு ஃபுல் சிக்கன் தந்தூரி தான் பார்க்க போறோம். இன்ட்ரெஸ்டா எக்ஸைட்டிங்காகவும் இருக்கும். ஸோ வாங்க ஃபுல் தந்தூரி சிக்கன் செய்யறதுங்கிறத பார்ப்போம். இன்னைக்கு வந்து தந்தூரி தான் பார்க்க போறோம். ஸோ ஃபுல் சிக்கன் தந்தூரி இன்றைக்கி. ஸோ அதுக்குரிய தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம். சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா இப்படி ஃபுல்லாக தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு மேரினேஷன் கட்டு இது பேர். ஸோ இது மாதிரி அந்த கட் பண்ணிக்கணும். பின்னாடியும் பார்த்திங்கன்னா இந்த கால் சைடு எல்லாமே இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். ஆனால் சிக்கனில் வந்து நல்லா கழுவிட்டு தண்ணியே வந்து சிக்கனில் இருக்கக்கூடாது. தண்ணி எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு நல்ல ஒரு டவலோ துணியே வச்சோ இல்லை டிஷ்யூ இதெல்லாம் வச்சு பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியே இல்லாமல் இப்படி ஒத்தி எடுத்துக்கணும். ஸோ மசாலாக்குரிய ஐட்டம் வந்து என்னென்னு பார்ப்போம். இப்போ மசாலா பார்த்திங்கன்னா இப்போ நான் சொல்கிற அளவு வந்து ஒரு சிக்கனுக்கு போடக்கூடிய மசாலாக்கள் தான் சொல்கிறேன். மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் உரப்பு ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் வந்து உங்களோட விருப்பம் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் 2 டீஸ்பூன்னு, வீட்டிலே ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச கரம் மசாலா 1 டீஸ்பூன். ஸோ ஜீரகத்தூள் 1/2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ட்ரை கஸ்தூரி மேத்தி வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ ட்ரை கஸ்தூரி மேத்தி வந்து ஆப்ஷனல், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி வேணாம். ஸோ நான் அது ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு எடுத்திருக்கேன். சோம்புத்தூள் 1/4 டீஸ்பூன் சோம்புத்தூள் எடுத்திருக்கேன். மிளகுத்தூள் பார்த்திங்கன்னா அதுவும் 1/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு சிக்கன் ஃபுல் சிக்கனுக்கு 4லேருந்து 5 டீஸ்பூன் ஃபுல்லாக போடணும். ஸோ நல்லாயிருக்கும். அதோட ஃப்ளேவர்ஸ் வந்து நல்லா அந்த சிக்கனுக்குள்ளே வந்து இறங்கும். ஸோ அந்த தந்தூரி நம்ம வைக்கும்போது திக்கான தயிர், நல்லா ஒரு 1/2 கப் தயிர், ஒரு 4 லெமனோட ஜூஸஸ் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மசாலாங்களோட நீங்கள் தந்தூரி மசாலாங்க, சிக்கன் மசாலா எது வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ வாங்க இப்போ எப்படி மேரினேட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு பெரிய பவுலில் கெட்டி தயிர் ஊற்றிருக்கேன். இந்த தயிரோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாமே பார்த்தோம் பாருங்கள், அந்த மசாலா எல்லாமே இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த லெமன் ஜூஸையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மசாலா ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் ரெட் கலரும் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ அந்த ரெட் கலர் வந்து நான் அந்த மசாலாவில் சேர்க்கும்போது தான் அந்த தந்தூரியோட அந்த கலரே வந்து நமக்கு சூப்பராக தூக்கி கொடுக்கும். மிக்ஸ் பண்ண இந்த மசாலாவோட கொஞ்சமாக நம்ம வந்து கலர் வந்து சேர்த்துக்கலாம். எல்லா மசாலோடையும் இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சிக்கனில் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி கட்டு வந்து பண்ணி வச்சுருக்கோம். இந்த மசாலா எல்லாத்தையும் இந்த சிக்கனில் இருக்கிற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ரொம்ப மசாலா வந்து தண்ணியாக ரொம்ப இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த சிக்கனில் வந்து நல்லா பிடிக்கும் அந்த மசாலா. அப்புறம் ஜூஸியாக இருக்கும்போதும் மிக்ஸ் பண்ண இந்த சிக்கனை நல்லா ஒரு நாள் ஃபுல்லாமே ஊற வச்சு நம்ம அடுத்த நாள் செஞ்சோம் அப்படின்னா இன்னும் சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். அட்லீஸ்ட் இதை வந்து ஒரு 2 hours 3 hours ஆவது ஊற வச்சாதான் நல்லாயிருக்கும். ஸோ ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் என்ன பண்ண போகிறேன்னா ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ண போகிறேன். அந்த ஆயில் எதுக்கு ஊற்றுறதுன்னா இந்த சிக்கன் வந்து ட்ரை ஆகாது, அதனால ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ ஆயில் ஊற்றலாம். இதில் எண்ணெய் ஊற்றி அப்படியே எண்ணெயை வந்து தடவிக்கணும். தந்தூரிக்கு வந்து மசாலா ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு 3 hours வந்து நான் ஊற வைக்க போகிறேன். அப்படி இல்லாட்டினா ஒரு நாளாவது ஊறினா தான் சிக்கன் வந்து நல்லாயிருக்கும். ஸோ ஒரு 3 hours கழித்து தந்தூரி எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 3 hours மேலேயே நல்லா ஊறிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ஓவனில் வைக்க போகிறோம். இப்போ ஓவனில் பார்த்திங்கன்னா ட்ரேயில் அலுமினியம் ஃபாயில் வந்து போட்டிருக்கேன். ஸோ அதை அலுமினியம் ஃபாயில் போட்டு அது மேலே இந்த க்ரில்லில் தான் வந்து வைக்க போகிறோம். ஸோ இது எதுக்கு வைக்கிறோம்னா சிக்கன்லேருந்து வர ஜூஸ் பார்த்திங்கன்னா அந்த ஆயில் ஜூஸு அதில் வர தண்ணி எல்லாமே இதில் இருக்கும். ஸோ அதை வந்து மிடில்லையோ இல்லை லாஸ்ட்லேயோ யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சிக்கன் மேலேயே ஊற்றி யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா 3 சிக்கன் வந்து நம்ம இப்போ வச்சுருக்கோம். ஸோ
ஸோ பேலன்ஸ் இருக்கிற அந்த மசாலாவையும் சும்மா அதோட லைட்டாக நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சரி இப்படி காட்டு, ஓவனை காட்டணும். ஸோ இப்போ சிக்கன் தந்தூரி ஓவனில் வைக்கிறதுக்கு சிக்கன் வந்து ரெடி ஆகிடுச்சு. வாங்க ஓவனில் வைக்கலாம். ஓவனில் ஃபஸ்ட்டு எந்த ஸ்பீடு எந்த ஹீட்டு வந்து டெம்பரேச்சர் வந்து இருக்கோ உங்களுக்கு அந்த ஃபுல்லாகவே கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ எனக்கு 250 வந்து இருக்குது. ஸோ 250 வந்து நான் வச்சுருக்கேன். டபுள் சைடும் அப்பு டவுனு மேலே 2 சைடும் ஹீட் ஆகிற மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து ஓவனை ஆல்ரெடி 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஓவனில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து அந்த 3 சிக்கன் இருக்க மாதிரி வச்சுருக்கேன். கீழே அந்த ஃபாயில் பேப்பரும் போட்டு வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு 45 மினிட்ஸ்க்கு வைக்கிறேன். சில பேர் பார்த்திங்கன்னா 1.5 மணி நேரம் அதெல்லாம் சொல்லுவாங்க. நான் ஆல்ரெடி 1.5 மணி நேரம்லாம் வச்சு பார்த்துருக்கேன். பார்த்திங்கன்னா ரொம்ப சிக்கன் ரஃப்பாக இருக்கும், ஜூஸியாக வந்து இருக்காது. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ஒரு 45 மினிட்ஸ்க்கு மாத்திரம் நான் வந்து வைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கனை வந்து திருப்பி போடணும். ஒரு கொஞ்சம் ஆயில் ஊற்றாமல் நம்ம அப்படியே வச்சோம் அப்படின்னு சொன்னால் வெண்ணெய் இல்லாட்டி ஆயில், எண்ணெய் ரெண்டில் எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணலாம். இல்லை இதுக்கு வந்து யூஸ் பண்ணல அப்படின்னு சொன்னால் ரொம்ப ட்ரை ஆகிடும், ரொம்ப வரன்னு ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி இருக்கும் சிக்கனு. ஸோ ஒரு 45 மினிட்ஸ்க்கு அப்புறம் சிக்கனில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம திருப்பி போடலாம். ஸோ ஒரு 40 மினிட்ஸ் வெயிட் பண்ணுவோம். ஒரு 40 மினிட்ஸ் ஆகிடுச்சு, 40 நிமிஷம் ஆகிடுச்சு. சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா வேக ஆரம்பிக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா அந்த நம்ம ஆயில் ஊற்றின பிறகும் பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் ட்ரையாக இருக்குது. ஸோ அதனால் இந்த ப்ரஷ்ஷில் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு ஆயில் வந்து இதில் அப்ளை பண்ணுவோம். இன்னொரு 1/4 மணி நேரம் வந்து உள்ளே வந்து இதே மாதிரி வைக்கணும். ஸோ இப்போ திருப்பி சிக்கனை வந்து வச்சுருக்கோம். ஸோ திருப்பி வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணுறோம். ஜூஸியாகவே இருக்குது, பார்க்கும்போதே தெரியுது. ஸோ இப்போ இதை வந்து மேலே தான் வேகணும். ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து நான் வைக்கிறேன். இப்போ தந்தூரிக்கு பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து இன்னொரு 2-3 மினிட்ஸில் ரெடி ஆயிரும். அதுக்குள்ளே ஒரு குயிக்காக ஒரு சைடில் அதை தந்தூரி தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு க்ரீன் சட்னி வந்து அரைக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த க்ரீன் சட்னிக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படின்னு பார்ப்போம். நீங்கள் தந்தூரி டிஷ்ஷு எது நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் இந்த க்ரீன் சட்னி வந்து செம்ம காம்பினேஷன்னு. அதுக்கு என்னென்ன தேவைன்னா புதினாவும் கொத்தமல்லியும் சும்மா ஒரு கை அளவு, ரெண்டுமே சேர்த்து ஒரு கைப்பிடி தான், ரொம்ப ஒரு கட்டு அப்படிலாம் போட வேணாம். ஸோ ஜாஸ்தி நிறைய பேருக்கு அப்படின்னா நீங்கள் எதை யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா புதினாவும் கொத்தமல்லியும் சும்மா ரெண்டுமே சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். 2 பூண்டு வந்து உங்களுக்கு கம்மியாக வேணும் போதும்னா நீங்கள் 1 பூண்டு பல் கூட சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா, உரப்புக்கு காரம் உங்களுக்கு ஜாஸ்தி வேணுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு. தயிர் பார்த்திங்கன்னா நான் ஒரு 1/2 கப் எடுத்திருக்கேன். தயிரும் பார்த்திங்கன்னா ரெக்குயர்மெண்ட்டு தான். நான் இப்போதைக்கு ஒரு 1/2 கப் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், மிக்சியில் பூண்டு, பச்சை மிளகா, உப்பு, இந்த தனியா, கொத்தமல்லி, புதினா இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்க போகிறோம். அரைச்சிட்ட பிறகு ஒரு லைட் க்ரீனிஷ் கலர் வந்து வரணும். ஸோ அதனால தான் தயிர் வந்து ரெக்குயர்மெண்ட் அப்படின்னு சொன்னேன். அந்த க்ரீனிஷ் கலர் வர்றது வரைக்கும் ரொம்பவும் பச்சையாக இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ அதனால தான் அந்த லைட் க்ரீனிஷ் கலருக்கு எவ்வளோ தேவையான தயிரோ அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியில் 2 பச்சை மிளகா, பூண்டு, இந்த எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி, புதினாவை வந்து போட்டு அதோட கொஞ்சம் உப்பு போட்டு நான் அரைக்க போகிறேன். இப்போ மிக்சியில் அரைச்சாச்சு. ஸோ இப்போ இதில் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ண பிறகும் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகும்போது பார்த்திங்கன்னா லைட்டு க்ரீனிஷ் கலர் வரும். அது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் பத்தலை, உப்பு போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தயிரோட கொஞ்சம் லைட் புளிப்பும் அப்புறம் உப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து தந்தூரிக்கு சூப்பரான சட்னி ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ சிக்கனை வெளியில் எடுக்கிறோம், தொட்டு சாப்பிட்றோம். ஸோ சிக்கன் பாருங்கள் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. செமையாக இருக்குது.
ஸோ இப்போ வந்து இதில் நான் அந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபாயில் பேப்பர் போட்டிருக்கேன்னு சொன்னேன். அதில் பார்த்திங்கன்னா இந்த சிக்கன்லேருந்து வந்திருக்க அந்த ஜூஸ், அந்த தண்ணியும் எண்ணெயும் அப்படியே இருக்குது. இதுலையே கொஞ்சம் நீங்கள் வெண்ணெய் சூடாக இந்த தண்ணி இருக்கும்போது அதில் வெண்ணெய் மிக்ஸ் பண்ணி கூட அந்த சிக்கனில் ஊற்றலாம். நான் வந்து அந்த எண்ணெயோடு இருக்கிறனால வெண்ணெய் வந்து யூஸ் பண்ணலை. ஸோ இதில் வந்து இந்த ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஊற்றலாம். அது வந்து ஆயில் மாதிரி தான், ரொம்ப ஜூஸு அப்படின்னா தண்ணி அப்படிலாம் கிடையாது. ஸோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ உள்ளேயும் இந்த எல்லா சிக்கன் இருக்கிற இடத்துலையுமே ஊற்றிக்கலாம். ஸோ சூப்பரான தந்தூரி சிக்கன் 1 ஹவரில் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ ப்ரெசன்டேஷன் பார்ப்போம். ஸோ தந்தூரி சிக்கன் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம வீட்டிலே நல்லா டேஸ்டியாக, ஹோட்டலில் கிடைக்கிறத விட டேஸ்டியாக சூப்பராக சாஃப்டாக அதுவும் செய்யலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த தந்தூரி சிக்கன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இந்துஸ் கிச்சன் அண்ட் விளாக்ஸோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ தந்தூரி சிக்கனோட இந்த நம்ம அரைச்ச மின்ட் சட்னியோடையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டும் சூப்பர் காம்பினேஷன். நன்றி.